அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் சம்மந்தி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி சேர்த்து இந்தளவு கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சம்மந்தி ரெடி. எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ்க்கு அதில் கோகோனட் ஆயிலை ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குக் வித் கோமாளி ஷோவில் ஸ்ரீகாந்த் சார் கூட இந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருப்பாரு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூடான சாதம் கூட சர்வ் பண்ணுங்கள், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.